हलो फ्रेंड्स ना उंग जयलक्ष्मी इनकी वीडियो नम्ब पाकपो अब जेनेटिकल डिसऑर्डर्स पी नम पाकपो इो जेनेटिक डिसऑर्डर्स अब अब मरबियल कुरेबा अब नम्बरियाँ अद्क अब जेनेटिक डिसऑर्डर्स जेनेटिक डिसऑर्डर्स नम रे प्रो वो मेंडलियन डिसऑर्डर इन अब क्रोमोसोमल डिसऑर्डर मेंडलियन डिसऑर्डर अभी अब जीन म्यूटेशन्स इतमारी अब मेंडलियन डिसऑर्डर्स वो क्रोमोसोम नंबर इप्पो ह्यूमन बीइंग अब 23 पेयर्स ऑफ क्रोमोसोम्स नम 46 46 क्रोमोसोम्स 47 आवो इला 45 आवो क्रोमोसोम नंबर इंबैलेंस क्रोमोसोम अरेंजमेंट री अरेंजमेंटा सो अंतमारी क्रोमोसोमल नंबर इंबैलेंस अद्क डिसऑर्डर्स अब क्रोमोसोमल डिसऑर्डर्स सो ये नम्बर पाको अब पाती अब क्रोमोसोमल डिसऑर्डर्स जेनेटिकल डिसऑर्डर्स फर्स्ट एक्सापल्स अब ना पात्रो अदक वन बै वन ना अपना अब एक्सप्लेन पड़े सो फर्स्ट मेंडलियन डिसऑर्डर्स मेंडलियन डिसऑर्डर अब अर्थम म्यूटेशन इन सिंगल जीन जीन जीएजी अब जीयूजी मारना अडत यून पाती सिंगल जीन म्यूटेशन के पेर अब सिंगल जीन म्यूटेशन अब म्यूटेशन वरकूड अब सिंगल जीन म्यूटेशन नाम अब मेंडलियन डिसऑर्डर्स अब मेंडलियन डिसऑर्डर्स पाती अब पेरेंट्स कट ऑफस्प्रिंग्स मेंडलियन एस्पर इन मेंडलियन प्रिंसिपल्स पड़ी अब पेरेंट्स कटेंगे टू देयर ऑफस्प्रिंग्स अब ट्रांसमिट आगे ओकेवा अब यदा मेंडलियन डिसऑर्डर्स नम्बर मेनकोना एक्स लिंक्डना अदमारी ऑटोसोमल डोमिनेंटना ऑटोसोमल रिसेसिवना अभी नम पाको फर्स्ट मेंडलियन डिसऑर्डर्स कीले हीमोफिलिया कलर ब्लाइंडनेस सिकल सेल एनीमिया फिनाइल कीटोन्यूरिया सिस्टिक फाइब्रोसिस थैलेसीमिया अदमारी मायोटोनिक डिस्ट्रॉफी इलामें मेंडलियन डिसऑर्डर्स ऐना और क्वेश्चन को पिक आउट द हार्ड वर्ड को क्रोमोसोमल डिसऑर्डर मेंडलियन डिसऑर्डर नमक मिक्स पड़ी को मेंडलियन डिसऑर्डर ये क्रोमोसोमल डिसऑर्डर नहीं फर्स्ट अब वन वर्ड नीटो इतमी एक्साम्स नम्बर प्रिपेर पड़ेवुक कंपाजुकों अब हीमोफिलिया कलर ब्लाइंडनेस सिकल सेल एनीमिया फिनाइल कीटोन्यूरिया इन ऐल डिसीज़ पाती अब इतना मेन नम्बरों ऐल डिसीज़ रिसेसिव जीन मायोटोनिक डिस्ट्रॉफी मट जीन अब पाती डोमिनेंट जीन डिसऑर्डर रिसेसिवना ओडुंगुम पण्पुन सोल्वोम डोमिनेंटना ओंगुम पण्पुन सोल्वोम ओकेवा अप्पो इंद रिस इदु मट्टुम दान इंद मायोटोनिक डिस्ट्रॉफी मट्टुम दान एन्ना डिसऑर्डर अप्पडीना डोमिनेंट डिसऑर्डर अदे माधिरी एक्स लिंक्डना एन्ना ऑटोसोमल डोमिनेंटना एन्ना ऑटोसोमल रिसेसिवना एन्नानु तेरिंजुक्कणुम एक्स लिंक्डना एन्ना अप्पडीना इप्पो एक्स लिंक्डना इप्पो नम्म ग्रैंडफादर किट्ट इरुंदु ग्रैंड सन्नुक्कु थ्रू हिस डॉटर ओरु कैरियरा इरुंदु वंदा अदुक्कु पेरु एक्स लिंक्ड ओरु क्रिस क्रॉस इनहेरिटेंस पोडुम ग्रैंडफादर टू grandson through his daughter will acting as a carrier na adukku per enna linked inheritance x linked inheritance adhe idu autosomal na enna artham me rendu kulandhigalla yaarukku venalum varalam ipdi dhaan or pattern potu varanumngiradhu kadaiyadhu autosomal la dominant gene eppadi kandupidikkanum recessive gene eppadi kandupidikkanum nu ungalku or pedigree chart potu na ungalku solren first pedigree chart na enna na indha maadhiri genetical disorders நாம படிக்கிறதுக்கு அனாலிசிஸ் ஆஃப் த ட்ரைட்ஸ் ஒரு கரெக்டரை எப்படி செவரல் ஜெனரேஷன்ஸில் முதல் தலைமுறை எப்படி இருக்குது ரெண்டாவது தலைமுறை எப்படி இருக்குது மூணாவது தலைமுறை எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஒரு கரெக்டரை அனாலிசிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு பேர் தான் என்ன அனாலிசிஸ்னு சொல்லுவோன்னா பெடிகிரி அனாலிசிஸ்னு சொல்லுவோம் அப்போ இந்த ஜெனட்டிக்கல் டிசார்டர்ஸ் பற்றி படிக்கிறதுக்கு இதை அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு எது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா பெடிகிரி அனாலிசிஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்போது நமக்கு என்ன தெரியணும் எக்ஸ் லிங்க்டுக்கும் ஆட்டோசோமல் டாமினன்ட் ரிசசிவுக்கும் என்ன அப்படிங்கிறது தெரியணும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இப்போ குரோமோசோமல் டிசார்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பேலன்ஸ் இன் குரோமோசோமல் நம்பர் நான் சொன்னேன் இல்லையா 46 குரோமோசோம்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல 45 வந்துச்சுன்னா அதுக்கு பேர் நம்ம மோனோசோமின்னு சொல்லுவோம் 46 குரோமோசோம்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல 47 இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ட்ரைசோமின்னு சொல்லுவோம் ஏதாவது ஒரு குரோமோசோம் ஆப்சென்ட் ஆகோ இல்லை ஏதாவது ஒரு குரோமோசோம் எக்ஸ்ட்ரா ஒன்னாவோ ப்ரெசென்ட் ஆகிருக்கலாம் நம்ம ப்ளாய்டி படிப்போம் இல்லையா மோனோப்ளாய்டி படிப்போம்லாம் டிப்ளாய்டி ஹேப்ளாய்டி டெட்ராப்ளாய்டிலாம் படிப்போம்ல அதே மாதிரி தான் குரோமோசோம் நம்பர் கூடி குறைஞ்சி இருக்கிறதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா குரோமோசோமல் டிசார்டர்ஸ் அதில் முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது 11th 12th நீட்டு என்ன படித்தாலும் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது டவுன் சின்ட்ரோம்
சிண்ட்ரோம், கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம், டர்னர் சிண்ட்ரோம். டவுன் சிண்ட்ரோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி குரோமோசோம்ஸில் 21st குரோமோசோம் எக்ஸ்ட்ராவாக ஒன்று இருக்கும், அதனால் இது ட்ரைசோமி. அதே இது கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேலுக்கு XY குரோமோசோம் இருக்கிறதுக்கு பதிலாக XXY குரோமோசோம் இருக்கும். அப்போ 46 இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்குது, 47 இருக்குது. ஓகேவா? அப்போ மேல் வந்து நிறைய கேரக்டர்ஸில் பிரெஸ்ட் டெவலப்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம். டர்னர் சிண்ட்ரோம்னா ஒரு விமனுக்கு XX குரோமோசோம் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு எக்ஸ் குரோமோசோம் ஆப்சண்ட்டாக இருக்கும். அப்போ அதை X0 கண்டிஷன் சொல்லுவோம். அவங்களுக்கு இன்ஃபர்டைலாக அவங்க என்ன செய்வாங்க, மலட்டுத்தன்மையோடு இருப்பாங்க, அண்டர் டெவலப்டாக இருக்கக்கூடிய ஓவரிஸ் இருக்கும். ஸோ செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ் எதுவுமே அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காது, ப்ராப்பராக டெவலப் ஆகிருக்காது. ஸோ இது வந்து டர்னர் சிண்ட்ரோம். அப்போ குரோமோசோம் நம்பர் கூடி குறைஞ்சி குரோமோசோமல் நம்பரில் இம்பேலன்ஸ் இருந்தால் அது வந்து குரோமோசோமல் டிஸார்டர். அந்த குரோமோசோம்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீன்ஸில் மாற்றங்கள் நிகழ்ந்தால் அதுக்கு பேர் என்ன டிசார்டர், மெண்டலியன் டிசார்டர்ஸ். அப்போ மெண்டலியன் டிசார்டருங்கிறது ஜீன்ஸில் வந்து நடக்கக்கூடிய மியூட்டேஷன்ஸ்னால நடக்கக்கூடிய எவல்யூஷனரி லைனில் நடக்கக்கூடிய இது தான் வந்து என்னது அப்படின்னு சொல்லுவோம்னா மெண்டலியன் டிசார்டர்ஸ். அப்போ அந்த மெண்டலியன் டிசார்டர் அப்படிங்கிறது மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த 7 டிசீஸ் பற்றி நம்ம மெயினாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.